हेलो स्टूडेंट्स इन द वीडियो ला नम्मा बायोमॉलिक्यूल्स लेसन स्टार्ट पनिला सो बायोमॉलिक्यूल्स ला इन्नैक्कु नम्मा पाक्क पोर टॉपिक वंदुट्टु कार्बोहाइड्रेट्स पाक्क पोरोम कार्बोहाइड्रेट अप्पडिंरदु दे आर नेचुरली अकरिंग ऑर्गेनिक कंपाउंड सो नेचुरला नम्मलुक्कु कडैक्कूडिय ओरु ऑर्गेनिक कंपाउंड दान कार्बोहाइड्रेट्स सो इदनुडैय प्राइमरी प्रोड्यूसर यार अप्पडिनु पार्त्तोम्ना प्लांट्स सो प्लांट्स ल इरुंदु नम्मलुक्कु एप्पडि वंदु कार्बोहाइड्रेट प्रिपेयर पण्रोम अप्पडिना बाय प्रोसेस कॉल्ड फोटोसिंथेसिस सो फोटोसिंथेसिस अप्पडिंरदु एल्लारुक्कुमे तेरियुम सो नम्म अंद ईक्वेशन मट्टुम पार्क्कलाम सो फोटोसिंथेसिस अप्पडिंरदु कार्बन डै ऑक्साइड रियाक्ट्स वित् water molecule in presence of sunlight and forms starch so idha da nama enna nu solrom carbohydrate appdin solrom with the liberation of oxygen so nama idha balance pananum appdina inga 6 carbon irukku so indha adla nama 6 podrom inga hydrogen paatham appdina 12 irukku inga 2 da irukku so 6 potona hydrogen 12 balance aidudhu இப்போ ஆக்ஸிஜன் பார்க்கணும் ஆக்ஸிஜன் வந்து இங்க 6 2 சார் 12 plus 6 18 சோ இங்க 6 இருக்கு இங்க வந்துட்டு அப்போ நம்ம 6 போட்டோம்னா என்ன ஆகும் இது 6 2 சார் 12 ஆ மாறும் 12 plus 6 18 பேலன்ஸ் ஆயிடு சோ இந்த இடத்துல 6 சோ இந்த போட்டோசிந்தசிஸ் மூலமா தான் நமக்கு அதிகமான அளவுல கார்போஹைட்ரேட்ஸ் வந்து கிடைக்குது மற்றபடி நமக்கு காமனா தெரியக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் என்ன என்ன பார்த்தோம் அப்படினா குளுக்கோஸ் starch cane sugar இதெல்லாம் வந்து examples for carbohydrates so carbohydrates னுடைய general molecular formula என்ன அப்படினு பார்த்தோம்னா CnH2O n times so இது வந்து general formula இப்போ இந்த ஃபார்முலால பார்த்தா அப்படினா கார்பன் எது கூட கம்பைன் ஆயிருக்க மாதிரி நமக்கு இருக்குனா வாட்டர் மாலிக்யூல்ஸோட கம்பைன் ஆயிருக்கு அதனால இத நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படினா ஹைட்ரேட் ஆஃப் கார்பன் அப்படினு சொல்லலாம் சோ ஹைட்ரேட்ஸ் ஆஃப் கார்பன் இப்படி ஹைட்ரேட்ஸ் ஆஃப் கார்பன்னு சொல்றதுனால தான் இத நம்ம என்னன்னு இதில இருந்து டிரைவ் பண்றோம் அப்படினா கார்போஹைட்ரேட் அப்படிங்கற டம்மை டிரைவ் பண்ணி எடுக்கிறோம் सो हाइड्रेट ऑफ कार्बन नम्म एप्पडी माती सोल्रोम कार्बोहाइड्रेट्स अप्पडिनु सोल्रोम सो जनरल डेफिनेशन फॉर कार्बोहाइड्रेट्स अप्पडिना दे आर पॉलीहाइड्रॉक्सी एल्डिहाइड्स और कीटोन सो पॉली अप्पडिना मेनी अर्थम हाइड्रॉक्सीना ओएच ग्रुप एल्डिहाइडना सीएचओ ग्रुप कीटोन्स ना C double bond O இருக்கணும் so ஒரு கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறது ஒன்னு நிறைய ஹைட்ராக்ஸி குரூப்ஸ் இருக்கக்கூடிய ஆல்டிஹைடா இருக்கலாம் அல்லது நிறைய ஹைட்ராக்ஸி குரூப்ஸ் இருக்கக்கூடிய கீட்டோன்ஸா இருக்கலாம் அதனால தான் பாலிஹைட்ராக்ஸி ஆல்டிஹைட் ஆர் பாலிஹைட்ராக்ஸி கீட்டோன்ஸ் அப்படினு சொல்றாங்க so இந்த கார்போஹைட்ரேட்டுக்கு இன்னொரு பேர் இருக்கு they are also called as saccharides सो इन द सैक्राइड அப்படிங்கிறது ஒரு கிரீக் வேர்ட்ல இருந்து எடுத்தது சோ அந்த கிரீக் வேர்ட் என்ன அப்படினு பார்த்தோம்னா சக்காரின் சோ இதனுடைய மீனிங் என்ன அப்படினா sugar சோ இந்த வேர்ட்ல இருந்து தான் நம்ம சாக்ரைட்ஸ் அப்படிங்கறத எடுக்கறோம் மீனிங் வந்துட்டு sugar இப்போ நம்ம கிளாசிஃபிகேஷன் ஆஃப் கார்போஹைட்ரேட்ஸ் பார்க்க போறோம் சோ கார்போஹைட்ரேட்ஸ் ஆர் கிளாசிஃபைட் இன்டு 3 மேஜர் குரூப்ஸ் One is monosaccharide, inone oligosaccharides, inone polysaccharides. सो कार्बोहाइड्रेट्स नम्म मूना क्लासिफाई पन्रों ओन्नु मोनोसैक्राइड्स इन्नोन्नु ऑलिगोसैक्राइड्स इन्नोन्नु पॉलीसैक्राइड्स इदिले इंद मोनोसैक्राइडयुम ऑलिगोसैक्राइडयुम नम्म शुगर्स अप्पडिन सोल्रोम एना इदिले इरुक्कक्कूडिय कार्बोहाइड्रेट्स पार्त्तोना स्वीट टेस्टोड इरुक्कुम इंद पॉलीसैक्राइड्स वंदु नम्म नॉन शुगर्स अप्पडिन सोल्रोम सो इदिले वंदु स्वीटनेस इरुक्काद
அதனால அது நான் sugar அப்படினு சொல்றோம் இப்போ நம்ம இதல ஒவ்வொண்ணா மோனோசாக்கரைட் பத்தி ஒலிகோசாக்கரைட் பத்தி பாலிசாக்கரைட்ஸ் பத்தி பார்க்க போறோம் சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மோனோசாக்கரைட்ஸ் So monosaccharides abina carbohydrates that cannot be hydrolyzed further into simple sugars. So nama vandu carbohydrate hydrolyze pannumbodhu water add pannumbodhu adu hydrolyze agam adhavadhu melu or simple sugar ah convert agala appadina andha carbohydrates nama monosaccharides abina solrom. So monosaccharides node general formula paatham abina CnH2O जेनरल फॉर्मुला सो नेचुरल पाता मोर देन 20 मोनोसैक्राइड्स अवेलेबल सो इयर्क्कैयावे नम्मलुक्कु एत्तना मोनोसैक्राइड्स अवेलेबल कडैक्कुदु अप्पडिनु पार्त्तोम्ना 20-க்கு மேற்பட்ட मोनोसैक्राइड्स कडैक्कुदु இப்போ இந்த மோனோசாக்கரைட்ஸ் நம்ம ஃபர்தரா என்ன பண்ணப் போறோம் கிளாசிஃபை பண்ணப் போறோம் அந்த கிளாசிஃபிகேஷன் எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படினா ரெண்டு டம்ஸ் ஆஃப் பேஸ் பண்ணி இருக்கு ஒன்னு அதுல இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனல் குரூப் இன்னொன்னு அதுல இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ் सो இந்த ரெண்டு டம்மையும் யூஸ் பண்ணி தான் இந்த மோனோசாக்கரைட்ஸ் நம்ம ஃபர்தரா கிளாசிஃபை பண்ணப் போறோம் சோ ஃபங்க்ஷனல் குரூப் அப்படினா ரெண்டு டிஃபரண்ட் ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கலாம் ஒன்னு ஆல்டிஹைடா இருக்கலாம் அல்லது கீட்டோனா இருக்கலாம் ஒருவேளை ஃபங்க்ஷனல் குரூப் வந்து ஆல்டிஹைடா இருக்கு அப்படினா அந்த மோனோசாக்கரைட நம்ம ஆல்டோஸ் அப்படினு சொல்றோம் நம்மளோட ஃபங்க்ஷனல் குரூப் வந்து கீட்டோனா இருக்கு அப்படினா அந்த மோனோசாக்கரைட நம்ம கீட்டோஸ் அப்படினு சொல்றோம் இப்போ நம்ம நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ் பொறுத்து அந்த மோனோசாக்கரைடினுடைய பேர் வந்து எப்படி மாறுதுன்றத பாப்போம் சோ நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ் 3-ஆ இருந்தது அப்படினா அந்த இடத்துல நம்ம அத ட்ரையோஸ் அப்படினு சொல்ல போறோம் सो मूनु कार्बन इरुंदुच्चुना अदु ट्रायोसुन्नु सोल्ल पोरोम इप्पो अदुल फंक्शनल ग्रूप वंदु आल्डिहाइडा इरुंदुद अप्पडिना अंद मोनोसाक्राइड नम्म एन्नान्नु सोल्ल पोरोम आल्डो ट्रायोस अप्पडिनु सोल्ल पोरोम सरिया सो कार्बन आटम मूना इरुंदुच्चुना आल्डिहाइड ग्रूप इरुंदुद अप्पडिना अंद मोनोसाक्राइड आल्डो ट्रायोस अप्पडिनु सोल्ल पोरोम அதே நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ் 3-ஆ இருந்து நம்மளோட ஃபங்க்ஷனல் குரூப் வந்து கீட்டோனா இருக்கு அப்படினா அந்த இடத்துல அந்த மோனோசாக்கரைடினுடைய பேரு கீட்டோ ட்ரையோஸ் சோ இந்த பேர்ல நாம என்ன பண்றோம் இந்த ஆல்டோ கீட்டோ அப்படியே வச்சுக்க போறோம் அந்த SE க்கு முன்னாடி நாம என்ன பண்ணப் போறோம் 3-ஆ 4-ஆ 5-ஆ ட்ரையா டெட்ராவா பெண்டாவா அப்படிங்கறத உள்ள ஆட் பண்ணப் போறோம் सो 3-ஆ இருந்தா ஆல்டோ ட்ரையோஸா இருக்கலாம் அல்லது கீட்டோ ட்ரையோஸா இருக்கலாம் இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் பாத்துறோம் சில சமயம் 1 மார்க்ல கேட்பாங்க சோ ஆல்டோ ட்ரையோஸ்க்கு எக்ஸாம்பிள் வந்து கிளிசரால்டிஹைட் இந்த பக்கம் கீட்டோ ட்ரையோஸ்க்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படினா டைஹைட்ராக்ஸி அசிட்டோன் सो इदे मादरी नंबर ऑफ कार्बन आटम्स 4-ஆ இருந்துச்சுனா அது நம்ம என்ன பேர் வச்சு சொல்ல போறோம் டெட்ரோஸ் சோ அது ஆல்டிஹைடா இருக்கலாம் அல்லது கீட்டோன் குரூப்பா இருக்கலாம் ஆல்டிஹைடா இருந்துச்சுனா ஆல்டோ டெட்ரோஸ் இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து எரித்ரோஸ் அடுத்தது கீட்டோ குரூப்பா இருந்துச்சுனா கீட்டோ டெட்ரோஸ் சோ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து எரித்ரூலோஸ் அடுத்தது நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ் 5-ஆ இருந்தது அப்படினா அந்த இடத்துல நம்ம என்ன பேர் கொடுக்கணும் பென்டோஸ் அப்படினு கொடுக்க போறோம் சோ அது ஆல்டிஹைட் குரூப்பா இருந்தது அப்படினா ஆல்டோ பென்டோஸ்
சோ இதுக்கு எக்ஸாம்பிள் ரைபோஸ் அதே மாதிரி கீட்டோ குரூப்பா இருந்துச்சு அப்படினா கீட்டோ பெண்டோஸ் சோ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்துட்டு ரைபுலோஸ் அடுத்து கார்பன் நம்பர் வந்து 6 ஆ இருக்கு 6 கார்பன் ஆட்டம்ஸ் இருந்தது அப்படினா அதுக்கு நம்ம ஹெக்ஸோஸ் அப்படிን பேர் கொடுக்க போறோம் சோ அதுல ஆல்டிஹைடு குரூப்பா இருந்தது அப்படினா அத ஆல்டோ ஹெக்ஸோஸ் னு சொல்ல போறோம் சோ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்துட்டு குளுக்கோஸ் அடுத்து கீட்டோ குரூப்பா இருந்துச்சுனா கீட்டோ ஹெக்ஸோஸ் இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படினா ஃப்ரக்டோஸ் சோ மோனோசாக்கரைட்ஸ்னோட கிளாசிஃபிகேஷன் இவ்வளவுதான் சோ மோனோசாக்கரைட்ஸ் அப்படின்றது கார்போஹைட்ரேட்ட ஹைட்ரோலைஸ் பண்ணும்போது ஃபர்தரா சிம்பிள் சுகர்ஸா மாறாம இருக்கறத மோனோசாக்கரைட்ஸ் அப்படினு சொல்றோம் சோ மோனோசாக்கரைட்ஸ் ஃபர்தரா நாம என்ன பண்றோம் அப்படினா அதுல இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனல் குரூப்பை பொறுத்தும் நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ் பொறுத்து டிஃபரண்டா பிரிக்கிறோம் சோ அதுல கார்பன் ஆட்டம் 3 ஆ இருந்துச்சு அது ஆல்டிஹைடா இருக்குதான் பார்க்க போறோம் அந்த மாதிரி இருந்துச்சுனா ஆல்டோ ட்ரையோஸ் கார்பன் 3 கீட்டோனா இருந்துச்சுனா கீட்டோ ட்ரையோஸ் அந்த மாதிரி கார்பன் ஆட்டமும் ஆல்டிஹைடு குரூப்பையும் சேர்த்து நம்ம பிரிச்சு பேர் கொடுக்கிறோம் சோ அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது ஒலிகோசாக்கரைட்ஸ் பார்க்கணும் சோ ஒலிகோசாக்கரைட்ஸ்ல carbohydrates that yield 2 to 10 monosaccharides on hydrolysis so ஒரு கார்போஹைட்ரேட்ட நம்ம வாட்டர் ஆட் பண்ணி ஹைட்ரோலைஸ் பண்ணும் பொழுது அது வந்து 2 ல இருந்து 10 மோனோசாக்கரைட்ஸ் நமக்கு ப்ராடக்ட்டா கொடுத்ததுனா அத நாம ஒலிகோசாக்கரைட்ஸ் அப்படினு சொல்றோம் சோ இந்த ஒலிகோசாக்கரைட்ஸ் நம்ம ஃபர்தரா வந்து கிளாசிஃபை பண்ணலாம் எதை பேஸ் பண்ணி நம்ம கிளாசிஃபை பண்றோம் அப்படினா ஹைட்ரோலைசிஸ்ல அது எத்தனை நம்பர் ஆஃப் மோனோசாக்கரைட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு பார்க்க போறோம் சோ அதுல கொடுக்கக்கூடிய மோனோசாக்கரைட்ஸ்ன் கவுண்ட வச்சு இந்த ஒலிகோசாக்கரைட்ஸ் நாம என்ன பண்ண போறோம் ஃபர்தரா கிளாசிஃபை பண்ண போறோம் சோ தே ஆர் கிளாசிஃபைடு mainly based on the number of monosaccharides produced on hydrolysis so ipa example ku paatham appadina nama vandu C12H22O11 so idhukku peru vandu sucrose So in the sucrose la nama water add panni hydrolysis pannum bolude namakku C6H12O6 plus C6H12O6 glucose idu fructose so rendu monosaccharides kadaikudhu adanal indha sucrose nama enna nu solalam appadina disaccharide appadina solalam so disaccharide appadina on hydrolysis it gives two monosaccharides nu artham ipo inda adathila form ana rendu monosaccharides um ore monosaccharides ah irukalam adhaadu ore maadhiriyana rendu monosaccharides ah irukalam alladhu rendu different monosaccharides ah um irukalam so inda adathila paatham appadina glucose fructose abindrathu rendu different compound so inda adathila sucrose vandu rendu different monosaccharides produce panirukku innor example eduthukom C12H22O11 சோ இதுக்கு பேரு மால்டோஸ் சோ இத நம்ம ஹைட்ரோலைஸ் பண்ணும் பொழுது C6H12O6 plus C6H12O6 சோ glucose so maltose paatham appadina hydrolyze pannumbodhu rendu molecules of glucose nammalku kudukudhu so iduvum idaiyum nama enna nu sollalam disaccharide appadina sollalam so generally disaccharides are those carbohydrates which on hydrolysis gives two monomers which can be of same kind or of different kinds nam eduthukalam ipo adhe maadhiri hydrolyze pannumbodhu moonu different அல்லது மூணு சேம் டைப் ஆஃப் மோனோசாக்கரைட்ஸ் கொடுக்குது அப்படின்னா அதை நம்ம ட்ரைசாக்கரைட்ஸ் அப்படின்னு சொல்லலாம் ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம் ஸோ சி எயிட்டீன்
H32O16 so इधर नम्म हाइड्रोलाइज पाण्डम बोलते C6H12O6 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 so इधला ओन्न ग्लूकोस ओन्न फ्रक्टोस इन्नोन वंदे गैलेक्टोस so इपन्द राफिनोस पाता मिना हाइड्रोलाइजेस है नमलको मून कॉम्पोंड्स कुड़कुदे अदनाले इधर नम एनन चोललान ट्राई सैक्राइड अपडीने सोलला so trisaccharides or carbohydrates which on hydrolysis gives or yields three monosaccharides so ipa idhula nama balance pananom ena idu vandu vary aagum ipa carbon paathona 18 irukku inga 6 12 18 balance aayiduchu inda adathula hydrogen paatham appadina inga 32 plus 2 34 inda pakkam vandana 12 plus 12 24 24 plus 12 vandu 36 so இந்த இடத்துல நமக்கு 34 தான் இருக்கு அதனால நம்ம இந்த இடத்துல 2 போட்டோம்னா என்ன ஆயிடும் 32 plus 4 36 பேலன்ஸ் ஆயிடுது ஆக்ஸிஜன் இங்க வந்து 16 plus 2 18 so 6 plus 6 plus 6 18 பேலன்ஸ் ஆயிடுச்சு so ட்ரை ஒலிகோசாக்கரைட்ஸ் வந்து நம்ம ஃபர்தரா கிளாசிஃபை பண்றோம் அப்படினா டை ட்ரை டெட்ரா அந்த மாதிரி கிளாசிஃபை பண்ணலாம் so ஒலிகோசாக்கரைட்ஸ் அப்படிங்கிறது 2 to 10 மோனோசாக்கரைட்ஸ் ஹைட்ரோலைஸ் பண்ணும் பொழுது கொடுக்கும் सो அடுத்து பார்த்தோம் அப்படினா பாலிசாக்கரைட்ஸ் இந்த பாலிசாக்கரைட்ஸ் நாம என்னன்னு சொல்லலாம் நான் சுகர்ஸ் அப்படினு சொல்லலாம் ஏனா இந்த கார்போஹைட்ரேட்டுக்கு வந்து ஸ்வீட்னஸ் இருக்காது இப்போ இது பார்த்தோம் அப்படினா ஹைட்ரோலைஸ் பண்ணும்போது லார்ஜ் நம்பர் ஆஃப் மோனோசாக்கரைட்ஸ் கொடுக்கும் சோ தீஸ் பாலிசாக்கரைட்ஸ் ஆன் ஹைட்ரோலைசிஸ் गिव्स லார்ஜ் நம்பர் ஆஃப் कनेक्ट मोनोसैक्राइड्स आर कनेक्टेड विद ईच अदर through oxide bridge so in the linkage and the oxide bridge linkage vandha nama enna solrom appadina glycosidic linkage appadino solalam இந்த பாலிசாக்கரைட்ஸ்னுடைய ஜெனரல் ஃபார்முலா பார்த்தோம் அப்படினா C6H10O5N டைம்ஸ் இதுதான் அதனுடைய ஜெனரல் ஃபார்முலா இப்போ எக்ஸாம்பிள் பாலிசாக்கரைடுக்கு ஸ்டார்ச் வந்து எக்ஸாம்பிளா சொல்லலாம் சோ இவ்ளதான் வந்துட்டு பாலிசாக்கரைட் சோ பாலி அப்படினா நிறைய அர்த்தம் சோ கார்போஹைட்ரேட்ட வந்து ஹைட்ரோலைஸ் பண்ணும் பொழுது many number of monosaccharides நமக்கு கொடுத்துது அதாவது more than 10 monosaccharides நமக்கு வருது அப்படினா அந்த கார்போஹைட்ரேட்டை நம்ம பாலிசாக்கரைட் அப்படினு சொல்றோம் சோ ஒரு ஒரு மோனோசாக்கரைடும் ஆக்சைடு பிரிட்ஜ் மூலமா கனெக்ட் ஆயிருக்கு அந்த ஆக்சைடு பிரிட்ஜை நம்ம கிளைகோசிடிக் லிங்கேஜ் அப்படினு சொல்லலாம் அதனுடைய ஜெனரல் ஃபார்முலா C6H10O5N டைம்ஸ் சோ எல்லாருக்கும் வந்து கார்போஹைட்ரேட்னா என்ன அதனுடைய மூணு டிஃபரண்ட் டைப்ஸ் ஆஃப் கிளாசிஃபிகேஷன் அதுல உள்ள இருக்கக்கூடிய ஃபர்தர் கிளாசிஃபிகேஷன் புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் தேங்க் யூ